வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம தேனி அதை பற்றி பார்க்க போகிறோம். தேன் வந்து நம்ம வந்து வீட்டிலே வளர்க்கலாம். எப்படி வீட்டில் வளர்க்கலாம், எதுக்காக வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விவசாய நிலம் வச்சுருக்கோன்னா அதில் ஏதாச்சும் பயிரிடுறீங்க. அதாவது ஏதாச்சும் தக்காளி, கத்திரிக்காய் அது மாதிரி ஏதாச்சும் பயிரிடுறோம்னா அதில் மகசூல் அதிகமாக்குறதுக்காக நம்ம தேனியை வளர்க்கலாம். எப்படி அதை மகசூல் அதிகமாக்கும்? தேனி வளர்க்குறதுனால மகசூல் அதிகமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனி வளர்க்குறதுனால கண்டிப்பாக மகசூல் அதிகமாகும். எப்படி அதிகமாகும்னா, நம்ம ஒரு தேனி வந்து ஒரு செடியில் ஆண் பூ தனியாக இருக்கும், பெண் பூ தனியாக இருக்கும். ஆண் பூலேருந்து மகரந்தத்தை எடுத்து பெண் பூவில் இருக்க சூழ்மொடியில் வைக்கும். அது எப்படி அது கொண்டு போய் வைக்குமா? அப்படிலாம் இல்லை. ஆண் பூவில் வந்து அதுக்கு தேவையான தேனை சாப்பிட்டுட்டு திருப்பி பெண் பூவில் போய் உட்காரும். தேனி மட்டும், ஏன்னா நிறைய பூச்சிகள் இருக்குது, நிறையா பூச்சிகளும் மகரந்தத்தை கடத்துது ஆண் பூலேருந்து பெண் பூக்கு. ஆனால் தேனி மட்டும்தான் ஒரு செடியில் இருக்க இப்போ ஒரு தக்காளி செடினா அதில் இருக்க ஆண் பூலேருந்து அதில் இருக்க பெண் பூவில் வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த செடிக்கு போகும். இப்போ தேனியை வந்து நம்ம இதுக்காக தான் நம்ம வளர்க்குறோம். அது எந்தெந்த தேனியை வளர்க்கலாம்னா, அடுக்கு தேன், கொசுந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 வகையான தேன். இதை அதிகமாக வளர்க்கலாம். வீட்டிலே வளர்க்கலாம். நம்ம தேனீகளை வந்து முதல்ல 4 வகையான தேனீக்கள், நிறைய வகையான தேனீக்கள் இருக்குது. அதில் முக்கியமான 4 வகை வந்து இந்தியாவில் இருக்கிறது வந்து மலைத்தேன், கொம்புத்தேன், அடுக்குத்தேன், கொசுந்தேன். இது 4 வகையான தேன். மலைத்தேன் வந்து அதிகமாக இந்த மலைகளில், இந்த புகைப்படத்தில் காமிக்கிற மாதிரி மலைகளுக்கு அந்த ஒரு சின்ன சின்ன பொந்துகளில் கூடு கட்டியிருக்கும். இது அதிகபட்சமாக 3லேருந்து 6 லிட்டர் தேன் இந்த மலைத்தேன்லேருந்து எடுக்கலாம். இந்த மலைத்தேன் வந்து எதுக்கு இதுவாகுதுன்னா, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்களுக்கு, விக்கல், கண் நோய் பிரச்சனை இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இந்த மலைத்தேன் ரொம்ப நல்லது. இந்த மலைத்தேன் வந்து பசியை நல்லா தூண்டும். அப்புறம் இந்த மலைத்தேன் வந்து 1 லிட்டர் வந்து 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரை, அதுக்கு மேலேயும் விற்பாங்க. மினிமம் 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரை விற்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து கொம்பு தேனில் வந்து, அதாவது தேன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது ஒரு 500 ml தான் எடுக்க முடியும். இந்த கொம்பு தேன் வந்து எங்கே கட்டும்னா, மரத்துகளில் ஒரு யூ ஷேப்பில் இருக்கும். இந்த மரக்கிளைகளில் கூடு கட்டியிருக்கும். அதுதான் கொம்பு தேன். இந்த மாதிரி இருக்கும். இந்த கொம்பு தேன் வந்து 500 ml தான் எடுக்க முடியும். மிச்சதெல்லாம் அது குடிச்சிடுங்க. இந்த கொம்பு தேன் எதுக்காக சாப்பிட்லாம்னா, வாதம், பித்தம், கபம் அதெல்லாம் இருக்காங்க. இது குடல் புண்ணெல்லாம் ஆற்றும். இந்த கொம்பு தேன் வந்து 1 லிட்டர் வந்து 1500 ரூபா அந்த ரேஞ்சில் போகும். அதுக்கடுத்து அடுக்குத்தேன். இதை நம்ம வந்து வீட்டிலே வளர்க்கலாம். இந்த தேனியை வந்து வீட்டில் வளர்க்கலாம். நம்ம எங்கே விவசாயம் பண்ணுறோமோ அங்கெல்லாம் வளர்க்கலாம். இப்போது ஒரு ஏக்கரில் ஒரு தென்னை மரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தென்னை மரத்தில் சாதாரணமாக 800 காய் தான் காய்க்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அந்த தேன் பெட்டியை வச்சோம்னா அந்த தேன் வந்து அதில் இருக்க அந்த மகரந்தம் இதெல்லாம் மாற்றி இது பண்ணி, அதாவது கடத்தி ஒரு ஏக்கரில் 1500 தேங்காய், அதாவது அந்த இது வந்து டபுள் ஆகும், 2 மடங்கு அதிகமாகும் இந்த தேனீக்கள் வைக்கிறதுனால. இந்த தேனீக்கள் வைக்கிறதுனால வேறு என்ன லாபம்னா, நம்மளுக்கு தேன் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ ஒரு பெட்டி வாங்கணும். ஒரு பெட்டியோட விலை வந்து ஒரு 2000 ரூபாயிலேருந்து 2500 ரூபா வரை இருக்கும். இந்த பெட்டி மூலமாக ஒரு 3 மாதம் முதல்ல வந்து 3 மாதம் நம்ம வெயிட் பண்ணணும். எதுக்காகனா, அந்த பெட்டி கொடுக்கும்போது நம்மளுக்கு அதில் வந்து மொத்தம் 6 ரேக் இருக்கும். 6 ரேக்கில் 3 ரேக்கு வந்து ஃபுல்லாக ராணி இருக்கும், அதில் குட்டிகள் இருக்கும். அதுக்கடுத்தது அதோட முட்டைகள் அதெல்லாம் இருக்கும். மிச்சம் 3 ரேக் வந்து காலியாக இருக்கும். தேனி பெட்டியில் வந்து ரெண்டு அடுக்காக இருக்கும். முதல்ல இருக்கிறது வந்து சூப்பர் சேம்பர்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ப்ரூட் சேம்பர்னு சொல்லுவாங்க. இந்த கீழே இருக்க சேம்பரில் என்ன இருக்குன்னா, அதுகளுக்கு தேவையான தேன்கள், அதாவது அந்த குடும்பத்துக்கு தேவையான தேன், அப்புறம் அந்த ராணிடுற முட்டை, அப்புறம் வேலைக்கார தேன் அதெல்லாம் வச்சுக்கும். அதுக்கு மேலே இருக்க பெட்டியில் வந்து இருக்கிற தேனை தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இதில் வந்து இந்த அடுக்கு தேன் வந்து அதிகமாக வந்து விவசாய நிலங்களில் வைப்பாங்க, வீட்டில் வைப்பாங்க. இந்த தேனீக்களுக்கு வந்து நம்ம உணவு, இந்த தேன் வளர்க்குறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னால்,
இப்போ நம்ம கோழியோ இல்லை ஆடோ வளர்த்தோம்னா அதுகளுக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கணும், அப்புறம் தடுப்பூசி போடணும், அப்புறம் அதை பாதுகாக்கணும். வேறு எதுவும் இது கீரிப்பிள்ளையோ பாம்போ வந்து சாப்பிட்றாம பாதுகாக்கணும். இதெல்லாம் முக்கியமானது. ஆனால் தேனீக்கள் அதை உணவு கொடுக்க தேவையில்லை. அது வந்து எங்கே உணவு இருக்குன்னு அதுக்கே தெரியும். அதுக்கடுத்தது நம்ம தடுப்பூசியோ எதுவும் நோயோ அதுக்கு வரப்போகிறதில்ல. அது மாதிரி வேறு எது அதுக்கு ஆபத்து உண்டாக்குறது எதுனா, ஒன்று எறும்பு, இன்னொன்று அந்த பல்லி, ஓணான் அது மாதிரி. ஏன்னா அது வந்து அதை பிடிச்சி சாப்பிட்றோம். எறும்பு என்ன பண்ணும்னா இதோட தேனை திருடி சாப்பிடும். இப்போ இதெல்லாம் மட்டும் இது பண்ணிட்டோம்னா தேனை நம்ம வளர்க்கலாம். இந்த அடுக்கு தேன் வந்து குறைஞ்சது 8 கிலோலேருந்து 15 கிலோ வர நம்ம கலெக்ட் பண்ணலாம். இந்த அடுக்கு தேன் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, வாந்தி, விக்கல், இருமல், இது வந்து ஒரு இடத்துக்கு இது இப்போ எப்படி முருங்கை தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா முருங்கை மர தோப்புகள் ஒரு 1 ஏக்கர் ஃபுல்லாக முருங்கை மரம் வச்சு அதில் அந்த முருங்கை பூவிலேருந்து மட்டுமே தேன் எடுப்பாங்க. அது முருங்கை தேன்னு சொல்லுவாங்க. இது வேப்பந்தேன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அது வேப்பம்பூவிலேருந்து மட்டும் எடுக்கிறது. அதுமாதிரி ரோஜா தேன், அது மாதிரி நிறையா வகை இருக்குது. அது ஒரு தேனுக்கும் ஏற்ற மாதிரி அதோட விலைகள் வந்து அதோட ப்ரைஸ் வந்து அதிகமாகவும் கம்மியாகும். இதோட மினிமம் ரேட் எவ்வளோனா 1 லிட்டர் வந்து 700 ரூபாயிலேருந்து போகும். இப்போ கொம்பு தேன் முருங்கை தேன்னா 550 ரூபா அந்த ரேட்டு. அதுமாரி ஒரு சமயத்துக்கு தகுந்த மாதிரி அதோட ரேட்டு மாறும். அதுக்கடுத்து கொசுந்தேன் வந்து சின்னதாக கொசு மாதிரி இருக்கும். அந்த கொசுந்தேன் வந்து சின்னதாக கொசு மாதிரி இருக்கும். அதில் இப்போ நம்ம அடுக்கு தேன் வாங்கி ஒரு 3 மாதம் கழித்து நம்ம தேன் எடுக்கலாம். கொசுந்தேனில் வந்து ஒரு 6 மாதம் கழித்து தான் நம்ம எடுக்க முடியும். இந்த கொசுந்தேன் வந்து இதோட விலை வந்து 3500 ரூபாயிலேருந்து 7000 வரை ரேட்டு போகும். ஏன் இதுக்கு அவ்வளோ ரேட்டுனா, இதில் வந்து ரொம்ப கம்மியான தேன் தான் எடுக்கும். அதாவது நம்ம ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு 300 ml அது மாதிரி தான் எடுக்க முடியும். அதே மாதிரி இது வந்து இது ஏன் இவ்வளோ ரேட்டு அப்படின்னா, இதுக்கும் நிறையா நல்ல விஷயம் இருக்குது. ஏன்னா இது வந்து மூலிகை செடிகளில் இருக்க பூக்களில் மட்டும்தான் போய் எடுக்கும். இது ரொம்ப சின்ன சைஸில் ஈ மாதிரி தான் இருக்கும். இது கொசுந்தேன். நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் டேனியல் ஸ்டீவர்ட். வாழ்க நலமுடன்.